எஸ்பெஷலி ரெய்னி சீசனில் கிட்டத்தட்ட 10,000 12,000 கூட வரும். இப்போ நீங்கள் பார்ப்பீங்க இல்லையா, அதை விட 5 டைம்ஸ் அதிகமாக வரும். இப்போ எனக்கு 6,000 கிளிங்க அப்பான்னு சொல்றாங்க. இன்னும் அடுத்த வருஷம் வந்தீங்கன்னா 12,000 கிளிங்க அப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா நான் கூண்டுல எதையும் போறது இல்லை. எந்த பறவையும் நான் சித்திரவதை தான் கொடுக்கறது இல்லை. ஒரு கிளி கூட நான் வளர்க்கறது இல்லை. எல்லாமே கெஸ்ட் தான். சில பேர் அரிசி கொடுப்பாங்க. அதுவும் அவங்க போய் கொஞ்சம் மீதி இருக்கிற அரிசி ஏதோ வீட்டுல பழைய அரிசியில தராங்க. ஒரு பேட்சா வந்து சாப்பிடுவாங்க. நீங்க பார்க்கும் போதே உங்களுக்கு நீங்க புரிஞ்சுப்பீங்க அங்க எங்கிருந்து வராங்க, எங்க சாப்பிடுறாங்க, எங்க தங்குறாங்க, எதுவுமே எனக்கு தெரியாது. எனக்கு இந்த ஏரியால Parrot Sudharsan கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னும் நம்ம சேனலை பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. நான் போன வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம குறுக்க சப்ஸ்கிரைப் பண்ணியும் தொட்டுட்டு அது பக்கத்துல கேபிள்ஸ் தொட்டு ஆல் கொடுத்துருக்காம அவங்க நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியா இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சார், என் பேர் சுதர்சன். என்ன இந்த ஏரியாவில் Parrot Sudharsan சொல்லுவாங்க. நான் சென்னை சிந்தார்பேட் ஏரியா சார். நான் ஒரு 12 இயர்ஸ் கிளிங்களை வளர்க்குறேன் சார். எப்படி எனக்கு அந்த மோட்டிவேஷன் வந்ததுன்னா, ஒரு 12 இயர்ஸ் பேக்கு நாங்கள்லாம் இந்த ஹாலில் தான் படுத்துப்போம். படுக்கும்போது எங்கள் வீடு கிட்ட குருவிங்க வீடு நிறையா. அப்போல்லாம் வீடுங்கள்லாம் பழைய வீட்டிலலாம் வீடுங்க பறவைங்களுக்கு தனியாக வீடு கட்டி வைப்பாங்க. நீங்கள் கூட இதை பார்க்கலாம் சார். நான் அந்த இடத்துல வீடு கட்டி வைப்பேன். பறவைங்க வீடு சார் அது? ஆமாம் சார், குருவிங்க வீடு. ஓகே. அது காலப்போக்கில் அந்த வீடுங்க பறவைங்க வராமல் போயிடுச்சு. சரி, எங்கள் அப்பா இறந்தவுடனே அதை நான் தேடத்துக்கு போனேன். இந்த பறவைங்களை எஸ்பெஷலி சிட்டுக்குருவிங்க தான். ஏன் அவங்க அந்த இனம் இல்லைன்னு சொல்லிட்டு அதை பார்க்க போகும்போது தான் நிறைய பறவைங்களுக்கு ஃபுட்டு ஷார்ட்டேஜ் நிறையா இருந்தது. சரி, இவங்களுக்கு எதனா நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நம்ம மீந்து போன தானியம், அரிசி அது மேலே டெய்லி வைக்க ஆரம்பித்தேன். அது காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லா பறவைங்களும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. இப்போ ஸ்பெஷலி இப்போ பேரட்ஸ் நிறையா வருது, கிளிங்க. அதுங்க அது பச்சை கிளிங்க நிறையா வர ஆரம்பிச்சிது. ஃபஸ்ட்டு ஒரு 6 months ஒரு 100-200 அதுமாதிரி வர ஆரம்பிச்சு. சரி, அவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் ஃபுட்டுன்னு நான் சர்ச் பண்ணி அவங்களுக்கு விதவிதமாக ஃபுட்டு போட ஆரம்பித்தேன். இந்த சூரியகாந்தி விதை தான் எல்லாத்துலேயும் யூடியூப்பில் இதில் எல்லாத்துலேயும் போட்டிருந்தாங்க. அது போட்டோன்னா அவங்க சட்டையே பண்ணல. அதெல்லாம் அவங்க புழுங்கல் அரிசி நம்ம சாப்பிட்றது ஊற வச்சு 1:1 வாட்டர் போட்டு ஊற வச்சு 1 hour முன்னாடி போட ஆரம்பித்தேன். அது போடும்போது என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க வரவு நிறையா வர ஆரம்பிச்சு. எஸ்பெஷலி ரெய்னி சீசனில் கிட்டத்தட்ட 10,000 12,000 கூட வரும். இப்போ நீங்கள் பார்ப்பீங்க இல்லையா, அதை விட 5 டைம்ஸ் அதிகமாக வரும். சார், நீங்கள் எவ்வளோ வருஷமாக பண்ணியிருக்கீங்க சார்? ஒரு 12 years பண்ணுறேன் சார். 12 years. ஸோ 6,000 கிளிக்கு மேலே வருதுன்னும் போது உங்களுக்கு அரிசி மூட்டைலாம் எவ்வளோ சார் நிறைய தேவைப்படுது? ஆமாம் சார், எனக்கு ஸ்டார்டிங்கில் கம்மியாக தான் தேவைப்படுது. இப்போ வர வர அவங்க வரவு அதிகமாகிடுச்சு. இப்போ எனக்கு 6,000 கிளிங்க அப்பான்னு சொல்கிறாங்க. இன்னும் அடுத்த வருஷம் வந்தீங்கன்னா 12,000 கிளிங்க அப்பான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவு ஃபுட் ஷார்ட்டேஜ், மரங்கள் கம்மியாகிடுச்சு. அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு மரத்தில் தான் கிடைக்குது. மரம் கட் பண்ணிடுறாங்க எல்லாருமே. அவங்க தேவைகளுக்கு வித்துடுறாங்க மரத்தை. அதனால என்ன பண்ணுறாங்க, அவங்க எங்கே ஃபுட்டு கிடைக்கும் நீங்கள் போட்டால் கூட உங்கள் வீட்டுக்கும் வருவாங்க.
ஏன்னா நம்ம முயற்சி பண்ணுறது இது ஒரு மோட்டிவேஷன் சார் எல்லாருக்கும். ஆமாம். ஏன்னா பொதுவாக பப்பீஸ் நாய்க்குட்டி வளர்க்குறது இதெல்லாம் நிறைய பேர் விரும்புகிறாங்க. பட் இது வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. இது புதுசு இல்லை, நான் நாயும் வளர்க்குறேன் சார். இல்லை பொதுவாக நிறைய மக்கள் நாய்கள்லாம் வளர்ப்பாங்க சார். அவங்களாம் பெட்டடி பறவைகளுக்கு வந்து இது மாதிரி வைக்கிறது, இது மாதிரி 6000 பறவைகள் தேடி நீங்கள் அடையாளம் கண்டுபிடிப்பீங்களா சார் வர பறவைகள் தான்? அது ரொம்ப கஷ்டம் சார். ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஆனால் நான் கூண்டில் எதையும் போகிறது இல்லை. எந்த பறவை நான் சித்திரவதை கொடுக்கறது இல்லை. ஒரு கிளி கூட நான் வளர்க்குறது இல்லை. எல்லாமே கெஸ்ட்டு தான். ஓகே. டெய்லி ஈவினிங் மட்டும் வருவாங்க. மார்னிங் ஈவினிங் டூ டைம்ஸ் வருவாங்க. ஸோ மழை காலத்தில் தான் அதிகமாக வருவாங்க. ஆமாம் சார். எதனால சார் அது மழை காலத்தில் அதிகமாக வராங்க? மழை காலத்தில் அவங்களுக்கு ஃபுட்டு கிடைக்காது சார். ஓகே. அவங்களுக்கு அந்த நேரத்துக்கு எங்கேயாவது நம்ம சாப்பிட்டு போனால் போதும் சொல்லிட்டு என் வீடுக்கு அவங்க ஸ்பாட் வச்சுட்டாங்க. இங்கே வந்தால் இவர் நம்மளுக்கு சாப்பாடு போடுவார். அவர் நம்பி வரலாம்னு சொல்லிட்டு 12 வருஷமா மிஸ் பண்ணாமல் போகிறேங்க சார். நான் இவங்களுக்கோசம் எந்த ஊருக்கும் போகிறது இல்லை. ஓ சூப்பர். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறது பெரிய தியாகம் பண்ணி தான். ஆமாம் சார், இதெல்லாம் ஒரு பெரிய தியாகம் பண்ணாதான். ஆமாம், நம்மளோட இப்போ அவங்க ஒரு நாளைக்கு செலவு 1500 2500 உள்ள ஆகும். இது டொனேஷன் மாதிரி யாராவது கொடுக்குறாங்களா சார்? இல்லை சார், யாரும் பர்சனலாக உங்களுடைய இது. ஆமாம், சில பேர் அரிசி கொடுப்பாங்க. ஓகே. அதுவும் அவங்க போய் கொஞ்சம் மீதி இருக்கிற அரிசி ஏதோ வீட்டில் பழைய அரிசியில் தராங்க. அது யூஸ் ஆகாது. அது உடம்புல தான் கொட்டணும். நான் போய் இவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரிசி வாங்கி தான் போடுறேன். அதே மாதிரி வேர்க்கடலை ஒரு நாளைக்கு 5 கிலோ அவங்களுக்கு வேர்க்கடலை. பழங்கள் ஃப்ரூட்ஸ் போடுவேன். இன்னும் சீசன் ஃப்ரூட்ஸ். இவங்க என்னோட பசங்க மாதிரி தான். ஏன்னா எனக்கு ஒரு பொண்ணு மேரேஜ் பண்ணிட்டேன். ஓகே. இவங்கள தான் நான் இப்போ கிரேட் சார். சார் இப்போ இது வச்சிருக்கீங்க இல்லையா? இது என்ன சார் ஊற வச்சிருக்கீங்களா? ஆமாம் சார், இந்த அரிசி ஊற வச்சு தான் கொடுக்கணுமா சார் ஆக்சுவலாக? ஆமாம் சார், கிளிங்களுக்கும் பறவைங்களுக்கும் ஊற வச்சு தான் தரணும். ஓ. சிட்டுக்குருவிங்களுக்கு ஊற வைக்க தேவையில்லை. ஓ. அப்படியே சாப்பிடுவாங்க சிட்டுக்குருவிங்க. இதில் எல்லா பறவைங்களும் வருவாங்க. ஓ, கிளி மட்டும் இல்லை? கிளி மட்டும் இல்லை சார், காகம் வந்து சாப்பிடும். ஓகே. பசி யார் யாருக்கு இருக்குது, ஏன் ஈகிள் கூட வந்து சாப்பிடும். ஓ. ஏன்னா அந்த அளவு ஃபுட்டு ஷார்டேஜ் பேர்ட்ஸ்க்கு யாரும் பறவைங்கள் போகிறது. அமாவாசைக்கு ஒரு நாள் தான். ஈகிள் என்ன மாதிரி? ஈகிளும் அரிசி ஆக முடியாது சார்? ஈகிளுக்குள்ள ஃப்ரூட்ஸ் ஆகும். ஈகிள் போய் தண்ணி சாப்பிடும் சார். நான் அதுக்கு நான்வெஜ் போடுவேன். வருவாங்க. பட் இங்க இருக்கிற பப்ளிக் அது சிட்டிக்குள்ள நம்ம பண்ணுறது இருந்தாலும் வராங்க என் வீட்டுக்கு வந்து தண்ணி குடிச்சிட்டு போவாங்க. வேற என்னென்ன சார் வராங்க? சிட்டுக்குருவிங்க வரும் சார், புறாக்கள் வரும், அணிலுங்க வரும், அதே மாதிரி காகங்கள் சாப்பிடுவாங்க. பேரட்ஸ் தான் அதிகமாக மெஜாரிட்டி அவங்களுக்கு. நீங்க பார்த்தாவே புரிஞ்சுப்பீங்க. எனக்கு இந்த ஏரியால பேரட் சுதர்சனே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வேற இல்லாம இந்த தெருல தர்மம் பண்ணாதவங்களோ இப்போ தர்மம் பண்ண ஆரம்பிச்சாங்க. உங்களை பார்த்து பழக்கம் வந்தது. ஆமா சார், ஏன்னா அது ஒரு நல்ல கண்டிப்பா சார் நல்ல மோட்டிவேஷன் தானே சார். ஒருத்தர் நல்லது பண்றத பார்க்க நமக்கு ஒரு ஆசை வரும் இல்லையா? ஆசையை விட சார் அது ரொம்ப நம்மளுக்கு ரிஃப்ளெக்ஷன் கிடைக்கும். மனசுக்கு திருப்தியா இருக்கும். நம்ம எவ்வளவு நல்லது பண்றோமோ நம்ம பிடி ஜெனரேஷன் நல்லா இருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா இதெல்லாம் நம்ம மஸ்ட் பண்ணி தான் ஆகணும். நம்ம பசங்களுக்கும் அது சொல்லி தரணும். இப்போ சார் ஒரு 6000 கிளிக்கு மேலே வருது இல்லையா? நீங்கள் இப்போ இந்த 2 இது பக்கெட் மட்டும்தான் இருக்கா சார், இல்லை வேற ஏதாவது இன்னும் போடுவீங்களா? இதுதான் சார், இது காலை மாலை வேலைக்கு ஒரு வேலைக்கு சார். இது போய் இப்போதைக்கு சார். ஓகே. இதுவே மழை காலத்துல ஓகே 3 பக்கெட் ஆகும். 3 பக்கெட்னா இதே மாதிரி 3 எக்ஸ்ட்ரா. ஆமா, இன்டு 3. ஓ ஓகே ஓகே. 6 பக்கெட்ஸ் ஆகும். நான் அதுக்கோசம் என்ன பண்ணுவேன், எடுத்துட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அரிசி மழை காலத்துல மட்டும் மேலே வச்சிருவேன். ஓகே. அப்படியே இன்ஸ்டன்ட்டா போட்டுனே வருவேன். ஓகே. அவங்க சாப்பிட்டுனே வருவாங்க. ஒரு பேட்சா வந்து சாப்பிடுவாங்க. நீங்க பார்க்கும் போதே உங்களுக்கு நீங்க புரிஞ்சுப்பீங்க அங்க எங்கேருந்து வராங்க, எங்க சாப்பிடுறாங்க, எங்க தங்குறாங்க, எதுவுமே எனக்கு தெரியாது. இப்போ கரெக்டா உங்களுக்கு ஈவினிங் ஆனா வந்துடுறாங்க, மார்னிங் ஆனா வந்துடுறாங்க. பட் இங்க எங்கேயுமே சுத்தி மரங்களோ உட்கார்ந்து இருக்கிற மாதிரி எதுவுமே தெரியாது சார். அது அங்கேருந்து டிராவல் பண்ணி எனக்கே தெரியல சார். அந்த டைமிங்னா அவங்க 4:30ல இருந்து அந்த பேட்சா வந்து உட்காந்துருவாங்க. உன் பேட்ச் முடிஞ்சிச்சா, நீ சாப்பிட்டியா, நீ கிளம்பு. அவங்க ஆமா, அது ஆக்சுவலா அந்த மரம் ஒண்ணு இருக்கு சார் மேல. ஓகே. 50 மரம் இருந்தது, ஒண்ணுதான் இருக்குது. எல்லாம் கவர்மெண்ட் வெட்டிட்டாங்க. இப்போ ஒண்ணுதான் இருக்குது. அந்த மரம் காகத்தோட மரம். அவங்க கூடு கட்டி இருக்கிறது. இவங்க அந்த மரத்துல ஒரு கெஸ்டா தான் வராங்க. ஓகே. ஏன்னா உங்க வீட்டுல நான் வந்து தங்கி சாப்பிட்டு போற மாதிரி ஒரு நாளைக்கு அந்த மாதிரி அவங்க அது மாதிரி டெய்லி வந்து அந்த நேரத்துக்கு காகங்கள்லாம் வேற இடத்துக்கு போயிடுவாங்க. ஓ, இவங்க வரும்போது அவங்க வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி நீங்க மேல பாப்பீங்க. ஓகே. பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளீனா. இப்போ உங்க வீடே சார் ரொம்ப பழைய டைப்ல இருக்குல்ல சார்? பழைய காரைக்குடி டைப்ல பழைய டைப்ல இருக்கு. இங்க நீங்க எவ்வளவு வருஷமா இருக்கீங்க சார்? சார் நாங்க 3 தலைமுறையா இருக்கோம் இங்கே. ஆமா, சூப்பர் சார். 3 தலைமுறை. தாத்தா வாங்குறது. ஓ, நாங்க 3 அந்த பழமை மாறாமலே அந்த வீடை வச்சிட்டு இருக்கீங்க சார்.
ஆமா சார். அதே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. ஓல்டு நல்ல அவங்க ஆர்கிடெக்ட் வேற சார். இப்போ நீங்க கட்டுறது ஆர்கிடெக்ட் சும்மா ஒரு 50 இயர்ஸ் நம்ம ஒரு ஜெனரேஷன் இருக்கலாம். அந்த காலத்துல அப்படி இல்லை, தலைமுறை வாங்கணும்னு கட்டியிருந்தாங்க. இப்போ போய் ஒரு தலைமுறையே ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி ஆயிடுச்சு. உண்மைதான். மெயின்டைன் பண்ணல கிராக் விட்டுறது. ஆமா சார். எல்லாமே டூப்ளிகேட். காம்பவுண்ட் எதுவுமே ஒரு காம்பவுண்டாவே இல்ல, சாஞ்சிருக்கு. கொஞ்ச நாள்ல வீட்டுக்கு விட்டுறோம். நம்ம அதுக்கே சர்வ் பண்றதுக்கே கரெக்டா இருக்கும். வீடே ரொம்ப நல்லா இருக்கு சார், அந்த பழமை டைப்ல. ஆமா சார். ஒவ்வொரு செவரும் 1.5 அடி பிரெத். உங்களுக்கு இந்த மழை காலத்துலயும் சரி வெயில் காலத்துலயும் சரி குளுமையா இருக்கும். இந்த வீடு பழைய காலத்து வீடுன்றதுல அடையாளம் கண்டுபிடிக்கிறது கிளிகளுக்கு ஈஸியா இருக்குமா சார்? ஆமா, அவங்களுக்கு அந்த பழசு தான் பிடிக்கும் சார். புது வீட்டுல போறது கஷ்டம். அது என்னன்னு எனக்கு தெரியல சார். இந்த சாப்பாடு அனிமல்ஸ்க்கு சார், பூனைக்கு நாய்க்கு காத்தால 2 டிஃபனில் பண்ணிவிடுவோம். ஆஃப்டர்நூன் முடிஞ்சிச்சு. இது நைட் டிஃபன். இது அவங்களுக்கு நைட்டு. அதே மாதிரி டாகுக்கு தனியாக கறி சார். டாகுக்கு சிக்கன். ஆமாம், சிக்கன். இது ஃபிஷ் அவங்களுக்கு. கேட்டுக்கு சார் 25 பூனைங்க இருக்குது. இது ஒரு நாளைக்கு தான் எல்லாமே. டாக் மட்டும் ஒரு 2 நாள் வரும், 2-3 நாள் வரும். எத்தனை நாய் சார் இருக்கு டாக்? 2 இது சார். ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி இறந்துச்சு. சிட்டியில் எல்லா மரத்தையும் வெட்டிடுறாங்க, மரம் ஷார்ட்டேஜ். இந்த மரம் நம்ம நடணும். இதெல்லாம் என்னோட வேண்டுகோளாக இருக்குது. வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம். எதுக்கு இந்த மாதிரி கேப் போடுறோன்னா, ஒரு ஜானு இவங்க டைல், இவங்க வால் இவங்க இருக்காது, அதனால கேப் விட்டு சாப்பிடுவாங்க. இல்லைன்னா இவன் சாப்பிடும்போது இவன் வால் இவன் மூஞ்சிக்கு இருக்கும். அதே மாதிரி ஏன் ஒரு இதுவாக போகிறோன்னா, இவன் 2 கிளிங்க இப்படி எதிர்க்கு வந்து சாப்பிடுவாங்க. ஒருத்தனை அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்ப்பீங்க, நேரில் பார்த்து அது கிளிங்க. புண்ணியம் ஒன்று கிடைச்சிது. இன்னைக்கு பயங்கர ஒரு ஹாப்பி. நானும் கிளிக்கு அரிசி வச்சிருக்கேன். லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி கிளிக்கு ஃபுட்டு கொடுக்குறேன். இதை வந்து இந்த பழக்கத்தை நான் ஏற்படுத்திக்கிறேன்.
சார் வீட்டில் எங்கே பார்த்தாலுமே ஏதாவது ஒரு கூண்டு இருக்குது, தேன் கூண்டே இருக்குது இங்கே. நான் எதையும் அதாவது நம்ம எங்கேயுமே இங்கே பார்த்து தான் நடக்கணும் போல இருக்கு. ஏன்னா ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து ஆன் பண்ணியிருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா தேன் கூண்டு எதுவுமே அசைக்காமல் அவ்வளோ இதாக நீட்டாக வச்சுருக்காரு. தேனீங்களே இருக்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? தேனீக்களே இருக்குது. இவர் வந்து இயற்கையை நேசிக்கல, ஒவ்வொரு சின்ன சின்ன பூச்சிகள்லேருந்து எல்லாத்தையுமே நேசிக்கிறார். அதுதான் இவருடைய மிகப்பெரிய பலம் தான் நினைக்கிறேன். சார் அவங்க கிஃப்ட் கொடுக்குறாங்க சார். இந்த மரம் அவங்க கொடுக்குற விலையில் பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப மரம் நான் போய் எல்லா ஸ்கூலில் எந்தெந்த இடத்துல இருந்தோ இந்த ஈவினிங் டைமில் போய் இடம் இருக்கிற இடத்துல குளிச்சுட்டு வந்துடும். ஏன்னா அது ஃபியூச்சரில் பசங்களுக்கு ஒரு கண்டிப்பாக பொக்கிஷம். இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம பணமோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை சார். இந்த மாதிரி மரங்களை வளர்த்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு போனோம்னா அவங்க நிலைச்சி வாழ்வாங்க, நோய் நொடி இல்லாமல். ஆக்சிடென்ட் இப்போ இல்லைன்னு சார் வருது. கொரோனா ஆக்சிடென்ட் இல்லாமல் எங்கே பார்த்தாலும் இருக்கும் இந்த மரம். அது அரச மரம் வளர்க்குறேன் சார். அதுவும் போய் பொறிச்சிட்டு வரேன். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வேப்ப மரம். இது பாருங்க வேப்ப மரம். இங்கே எல்லாமே வேப்ப மரம் சார். வேப்ப மரம் அங்கே எங்கே கூட பாருங்க, எல்லா இடத்துலையும் வேப்ப மரம். அங்கங்கே விதைங்க போட்டு வச்சுருக்கேன். கிளிகள் வந்து சார் உங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சிருக்காரு. அதை நீங்கள் வந்து ஒரு தொட்டியில் வளர்த்து எங்கே கொண்டு போய் சார் கொடுக்குறீங்க இந்த மரங்களெல்லாம்? இதெல்லாம் வேப்ப மரம் சார். இங்கே எல்லா தொட்டிலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வேப்ப மரம் இருக்கும். இந்த மாதிரி கொட்டைங்களாம் நான் இதெல்லாம் என்ன பண்ணுவேன், தொட்டியில் போட்டுருவேன். தொட்டியில் போட்டுட்டு ஒரு செடியாக ஆக்கிடுவேன். அந்த விதைங்கள்லாம் செடியாக்கிட்டு அங்கங்கே எங்கெங்கே ஒரு சிவாலயம், சர்ச்சு, மசூதி, இல்லைன்னா நம்ம ஸ்கூல்ஸு, அந்த மாதிரி எங்கெங்கே இடம் காலியாக இருக்குதோ அங்கே போயிட்டு அந்த செடியை நட்டுட்டு வந்துடுவேன். நட்டுட்டு அவங்களுக்கு தண்ணியும் என்னால் முடிஞ்ச கிட்ட இருக்கிற செடிங்கெலாம் ஊற்றுவேன் சார். ரொம்ப டிஸ்டன்ஸாக இருந்ததுன்னா அவங்க கிட்ட இருக்கவங்ககிட்ட சொல்லிவிடுவேன், கொஞ்சம் தண்ணி ஊற்றி பராமரிங்கன்னு சொல்லிவிடுவேன். எவ்வளோ தூரத்துக்கு சார் வளர்த்து கொடுப்பீங்க செடிகளை? எவ்வளோ தூரத்துக்கு? ஓரளவு அது நம்மளுக்கு தெரியும் சார், எத்தனை போகலாம் வச்சா வளர்ற. ஆமாம், வளர்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு பக்குவம் வந்த பிறகு. ஓகே ஓகே. நம்ம எப்படி நம்ம பொம்பளை பசங்களை வளர்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி அவங்களுக்கு நம்ம ஒரு அளவு வளர்த்து. எத்தனை மரம் சார் வச்சுருப்பீங்க அந்த மாதிரி? அந்த மாதிரி நான் பல தூரம் வச்சுட்டேன் சார். ஒரு எல்லாம் பெரிய பெரிய மரமாக இருக்குது இல்லையா? ஸ்கூலில் இருக்கிறது மட்டும் நான் டெய்லி போய் பார்த்துட்டு வரேன். என் ஸ்கூலில் அந்த மரத்தை வளரணும், ஏன்னா அந்த பசங்க பார்க்கணும், என்னோட ஸ்கூல் பசங்கள்லாம் பார்க்கணும், வர ஜென்ரேஷன் பார்க்கணும் சொல்லிட்டு டெய்லி என் அளவு வளர்ந்துச்சு. நான் சின்ன செடியாக வச்சேன் இந்த மாதிரி, இப்போ என் அளவு வளர்ந்துச்சு. அது மனசுக்கு ரொம்ப அமைதியாக சென்னையிலேயே இருக்கோம் சார். எங்கள் பிஸ்னஸில் நாங்கள் எல்லோரும் பிஸ்னஸ் போயிட்டே இருக்கோம், ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்கோம். பட் இன்னைக்கு நாங்கள் வந்து ஏதோ ஒரு பெரிய யோகா நிலை அடைஞ்ச மாதிரி ஒரு பெரிய சந்தோஷம் சார். எனக்கு ஒரு டவுட்டு தான், எனக்கு இல்லை, பார்க்குற நேரில் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இதை பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. உங்களை பார்த்துட்டு இதை மாதிரி நம்மளும் பண்ணணும். அட்லீஸ்ட் இவ்வளோ கிளிகள் இல்லாட்டாலும் ஒரு 100 கிளிகள் 200 கிளிகள் எப்படி கிளிகளை வர வைக்கிறது சார்? இது ஆக்சுவலாக வர வைக்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம மனசு கொடுக்கணும்னு இருக்கும்போது அவங்க உங்களை தேடி எப்படியும் வருவாங்க. அது ஒன்று ஃபஸ்ட். செகண்டு, இவங்களை வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. 1000 தான் நீங்கள் பிஸ்னஸ் மேன் இருந்தாலும் இவங்களை ஒரு பணமாக ஆக்கி விற்கக்கூடாது. அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்கள் உள்ளத்தை பார்த்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. எல்லாமே இந்த அன்புக்கு அடிமை சார். அனிமல்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அன்பு காட்டினாலே அவங்க ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. அதேமாதிரி உங்கள் பஞ்சுவாலிட்டி பார்ப்பாங்க. கரெக்டாக இதை பறவைங்கள் மட்டும் டைமிங் இருக்குது. ஓகே, அவங்க எந்த நேரத்துக்கு வருவாங்க? 6:30 to 7:30 மாதம். அதே மாதிரி ஈவினிங் 4:30 to 6 வரைக்கும் இருப்பாங்க. ஓகே, அதுதான் பறவைங்களோட டைமிங். வெளியில் வந்து உணவு தேடுற டைம். ஸோ உங்களுக்கு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இந்த 24 ஹவர்ஸ் பறவைகளோடையும் இந்த மாதிரி அனிமல்ஸோடையுமே உங்களுடைய டைம்லாம் வந்து ஸ்பெண்ட் ஆகும் போகுது சார். 24 ஹவர்ஸ் உங்களுக்கு பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஆமாம் சார், இது போய் நம்ம இப்படி தான் வாழணும் சார். அவங்க நம்மளை சார்ந்திருக்காங்க, நம்ம யாரையும் சார்ந்துருக்கோம். நம்மளுக்கு கை கால் வாய் எல்லாமே கடவுள் நல்லா படிச்சிருக்கு. எதுக்குன்னா இவங்களுக்கு நம்ம சேவை பண்ணணும் போதும். ஏன்னா அவங்களுக்கு வாயில் ஜீவராசி. ஆமாம், அதே மாதிரி இவங்களுக்கு பறக்கிற ஜாதிக்கு கையில் எடுத்து சாப்பிட கூட அவங்க வாயில் தான் சாப்பிடுவாங்க. நம்ம ஊட்டி விட தேவை. நம்ம வீட்டில் மீந்து போன அரிசியோ தானியமோ பருப்போ வேஸ்ட்டாக போடுறது இவங்களுக்கு போட்டாவே, ஏன் சார் சம்மரில் தண்ணி வச்சா கூட போதும் சார், அதுவே ஒரு கோடி புண்ணியம். இவங்க வளர்ந்தா நம்ம பிடி வளரும், நம்ம பசங்க நல்லா இருப்பாங்க. அந்த ஆமாம் சார், நம்ம பசங்க ஏன்னா என் பொண்ணு நல்லா வாழ்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க,
இதெல்லாம் என்னோட பண்ணுற தர்ம ரிஃப்ளெக்ஷன். இது மாதிரி நீங்களும் இதெல்லாம் பண்ணீங்கன்னா தான் எல்லாரோட லைஃப் நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்படுறேன். பகவான்கிட்ட அதான் வேண்டுறேன். என் ஒருத்தனுக்கு வேணாம், எல்லாருக்கும் அந்த மகிழ்ச்சியை கொடு. அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் சார். அதுக்கோசம் தான் என் பசங்களை பிரிச்சுக்கிங்கன்னு சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்களை சந்தித்தது இந்த மாதிரி விஷயம் டிவி நேயர்களுக்கு ஒரு 10 பேராக இதை பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, ஆமாம் சார், உங்களுக்கு அதில் வந்து உங்களால் இது நடந்ததுன்னா மிகப்பெரிய புண்ணியம். இது நடக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். உங்கள் டைத்தை ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு அதான் விருப்பம் சார். ரொம்ப நன்றி சார்.